வெல்கம் டு நேஷனல் இன்ஸ்டியூட் மதுரை. ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் NTPCக்கானது. ஸோ இன்னைக்கு நம்ம ஒரு 5 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் வாங்க. A man completes a journey in 11 hours. ஸோ ஒரு மேன் வந்து ஒரு ஜேர்னி எதில் போகிறான்னு சொல்லலை, ஏதோ ஒரு ஜேர்னி பண்ணுறான். பட் ஓவரால் அவன் எடுத்துக்கிட்ட டைம் வந்து எவ்வளோன்னு சொல்கிறாங்கன்னா 11 hours சொல்கிறாங்க. ஸோ டோட்டல் டைம் கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க, he travels first half of the journey. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் தி ஜேர்னி என்ன ஸ்பீடில் போகிறதா சொல்லியிருக்காங்க, 25 km/h ஸ்பீடில் வந்து போகிறான் ஏதோ ஒரு ஜேர்னி அந்த இதில். அந்த நெக்ஸ்ட் செகண்ட் ஹாஃப் ஆஃப் தி ஜேர்னி வந்து என்ன ஸ்பீடில் போயிருக்கான்னா 30 km/h ஸ்பீடில் வந்து போயிருக்கான். நம்மளுக்கு இப்போ ஃபைனலாக என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள், ஃபைண்ட் த டோட்டல் டிஸ்டன்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஸோ கிவன் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அதெல்லாம் ஃபஸ்ட் எழுதிங்க. டோட்டல் டைம் கொடுத்துட்டாங்க. டோட்டல் டைம் வந்து 11 ஹார்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் தி ஜேர்னி, ஸோ டோட்டல் ஜேர்னி என்னன்னு தெரியாது. ஸோ அதான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம், அது எக்ஸ். ஆனால் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் தி ஜேர்னி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ 1/2x. அது வந்து என்ன ஸ்பீடில் அவன் ட்ராவல் பண்ணுறதா சொல்கிறாங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் தி ஜேர்னி வந்து என்ன ஸ்பீடில் போகிறான்னா 25 km/h ஸ்பீட்லேருந்து போகிறான். செகண்ட் ஹாஃப் ஆஃப் தி ஜேர்னி, ஸோ டோட்டல் ஜேர்னியில் செகண்ட் ஹாஃப் வந்து என்ன ஸ்பீடில் ட்ராவல் பண்ணுறான்னா 30 km/h ஸ்பீட்லேருந்து போகிறான். நம்ம கேட்டுக்கிறது டோட்டல் டிஸ்டன்ஸ். இப்போ டோட்டல் டைம் இருக்குது, நமக்கு ஸ்பீட் இருக்குது, அட் த சேம் டைம் டிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ டைம்க்கான ஃபார்முலா வச்சு நம்ம இதை லிங்க் பண்ணிடலாமா டோட்டல் டைம்னால. ஸோ டிஸ்டன்ஸ் ஃபர்ஸ்ட் வந்து என்னவாக இருக்கும், ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் தி ஜேர்னி டிஸ்டன்ஸ் பை டைமோட ஃபார்முலா வந்து என்னது, டிஸ்டன்ஸ் பை ஸ்பீடு. ஸோ டிஸ்டன்ஸ் நம்ம போட்டாச்சு. ஃபர்ஸ்ட் இதுக்கான ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கான ஸ்பீட் வந்து என்னது 25. அகெயின் இங்கே டோட்டல் டைம்னால நான் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுறேன். ஸோ செகண்ட் ஹாஃப் ஆஃப் தி ஜேர்னி என்ன ஸ்பீடில் போயிருக்கான், 30 km/h ஸ்பீடில் போயிருக்கான். ஸோ இதுக்கு எடுத்துக்கிட்ட டோட்டல் டைம் தான் அவங்க என்னென்னு கொடுத்துருக்காங்க, 11 ஹார்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. சிம்பிளிஃபை பண்ணுங்க இப்போ. ஸோ 25 × 2 என்ன வரும், 50 + x by 2 × 3 60 = 11. ஸோ இப்போ எல்சிஎம் எடுத்தால் என்ன வரும், கீழே 300 எடுத்துடலாம். ஸோ இங்கே வந்து 6x, ஸோ அது அப்படியே கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் இங்கே வந்து என்ன வரும், 5x = 11. ஸோ 6 + 5 வந்து என்னது 11x by 300 = 11. 11 கேன்சல் ஆயிடும். ஸோ x வந்து என்னது 300. ஸோ என்ன கேட்டிருந்தான், டோட்டல் டிஸ்டன்ஸ் தான் கேட்டிருக்கான். ஸோ டோட்டல் டிஸ்டன்ஸ் என்னவா இருக்கும், எக்ஸ் தான் வந்து. ஸோ நமக்கான ஆன்சர் வந்து என்னென்னா 300 km. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், மேன் கவரிங் அ டிஸ்டன்ஸ் ஆஃப் 32 km. ஃபர்ஸ்ட் ஒரு மேன் வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணிட்டு போகிறான் ஒரு ஜேர்னிலேருந்து பார்த்தோன்னா 32 km ட்ராவல் பண்ணிட்டு போகிறான்னு சொல்கிறாங்க. ஸோ ஆஃப்டர் 1 hour அப்படி போயிட்டு இருக்கும் போது 1 hour 20 minutes கழிச்சு என்ன நோட்டீஸ் பண்ணுறான்னா, he noticed that the distance he covered is 5/7 of the remaining distance. ரிமைனிங் அவன் கவர் பண்ண வேண்டிய டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குதோ அதில் 5/7 தான் அவன் இது வரைக்கும் கவர் பண்ண டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறத அவன் ஐடென்டிஃபை பண்ணுறான். ஃபைனல் நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா, வாட் வாக்ஸ் ஸ்பீட் இன் km/h. நம்ம கேட்டுக்கிறது என்னது, ஸ்பீட் தான் கேட்டிருக்காங்க. ஸ்பீட்கான ஃபார்முலா என்னது, டிஸ்டன்ஸ் பை டைம். டிஸ்டன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்களான்னு பாருங்கள், இங்கே டோட்டல் டிஸ்டன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ டிஸ்டன்ஸில் வேரியேஷன் கொடுத்துருக்காங்க, ஃபஸ்ட் எவ்வளோ கவர் பண்ணியிருக்கான், எவ்வளோ கவர் பண்ண வேண்டியிருக்குங்கிற வேரியேஷன் டிஸ்டன்ஸில் கொடுத்துருக்காங்க. டைம் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, அட் த சேம் டைம் இங்கே டோட்டல் டிஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் நமக்கு டோட்டல் டைம் கொடுக்கல. என்ன லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஃபர்ஸ்ட் 1 hour 20 minutes 20 minutes அவன் எவ்வளோ கவர் பண்ணியிருக்கான் அதுக்கான டைம் தான் வந்து கவர் பண்ண டிஸ்டன்ஸ்க்கான டைம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு டிஸ்டன்ஸும் எவ்வளோ கவர் பண்ணியிருக்காங்கிறது இருந்தால் நம்ம அந்த டைம் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம எவ்வளோ டிஸ்டன்ஸ் அவள் கவர் பண்ணியிருக்கான் இனிஷியலாக அந்த 1 hour 20 minutes அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட் கண்டுபிடிக்கணும். ஸோ என்னெல்லாம் கிவன் டேட்டா அதெல்லாம் எழுதுங்க. ஸோ இந்த டோட்டல் ஜேர்னி வந்து என்னது எவ்வளோ, 32 km. ஃபர்ஸ்ட் உங்க என்ன சொல்லியிருக்காங்க, 1 hour 20 minutes என்ன பண்ணியிருக்கான், ஏதோ சம் டிஸ்டன்ஸ் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கான். ஸோ சம் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணியிருக்கான், அது என்னன்னு தெரியாது. ஸோ அது வந்து எக்ஸ். ஸோ ரிமைனிங் இருக்க டிஸ்டன்ஸ் என்னவாக இருக்கும், டோட்டல் டிஸ்டன்ஸ் நமக்கு தெரியும். ஸோ எக்ஸ் பார்ட் வந்து 1 hour 20 minutes கவர் பண்ணியிருக்கானா, ரிமைனிங் இருக்க டிஸ்டன்ஸ் என்னவாக இருக்கும், 32 - x. நமக்கு இப்போ க்ளூ வேர்ட் கொடுத்துருக்காங்க பாரு, ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணி. ஆஃப்டர் 1 hour 20 minutes he noticed that the distance is covered. அவன் கவர் பண்ண டிஸ்டன்ஸ் வந்து எதுக்கு ஈக்குவல்னு சொல்லியிருக்காங்க, ரிமைனிங் டிஸ்டன்ஸ்க்கு ஈக்குவல்னு சொல்லிட்டாங்க. ஸோ கவர் பண்ண 1 hourக்கு அப்புறம் அவன் கவர் பண்ண டிஸ்டன்ஸ் என்னது, எக்ஸ். ஸோ இது வந்து எதுக்கு ஈக்குவல்னு சொல்லியிருக்காங்க, 5/7 of the remaining distance.
ஸோ இங்கே பாருங்கள் 7x + 5x என்ன வரும் 12x = 160. ஸோ எக்ஸோட வேல்யூ என்ன வரும் 160/12. ஸோ இதை நம்ம பாயிண்டில் எழுதணும்னா ஸோ 12 1 is 12, remainder 4. ஸோ 12 3s are, ஸோ அகெயின் ரிமைண்டர் 4 வரும். ஸோ 13.33 அப்படின்னு போயிட்டே இருக்கும். ஸோ இது வந்து நம்ம கண்டுபிடிச்சது வந்து என்னதுன்னா டிஸ்டன்ஸ், ஸோ கிலோமீட்டர். இப்போ நம்மளுக்கு டிஸ்டன்ஸ் கண்டுபிடிச்சாச்சு. டைம் பாருங்கள். ஸோ இந்த டிஸ்டன்ஸ் வந்து எக்ஸுங்கிற டிஸ்டன்ஸ் தான் கண்டுபிடிச்சிக்கோம். எக்ஸுங்கிற டிஸ்டன்ஸ்க்கான டைம் அவன் ஆல்ரெடி கொடுத்துருக்கான். என்ன கொடுத்துருக்கான் 1 hour 20 minutes அப்படிங்கிறத சொல்லிட்டான். ஸோ அது 1 hour 20 minutes அது எதுக்கு மாற்றிருங்கன்னா ஹார்ஸ்க்கு மாற்றிருங்க. ஸோ 1 + 20/60. ஸோ என்ன வரும் 1 + 1/3. ஸோ அதை ஆட் பண்ணனா 4/3 வரும். ஸோ இது நம்மளுக்கு வந்து டிஸ்டன்ஸ் பாயிண்டில் தான் இருக்குது. ஸோ இந்த டைமிங் பாயிண்டில் கன்வெர்ட் பண்ணிட்டா என்ன வரும் இதுவும் 1.33 அப்படின்னு வரும். இப்போ நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க ஃபைனலாக ஸ்பீட் தான் கேட்டிருக்காங்க. ஸோ டிஸ்டன்ஸ் நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் 13.33 பை டைம் வந்து என்னது 1.33. ஸோ அதை 100ஆல் மல்டிப்ளை பண்ணால் அப்ராக்சிமேட்லி நம்மளோட ஆன்சர் என்னவாக இருக்குன்னா 10 km/h. ஸோ இந்த மேன் வந்து என்ன ஸ்பீடில் வந்து ட்ராவல் பண்ணியிருப்பான் அப்படின்னா நார்மல் ஸ்பீட் வந்து 10 km/h. ஸோ அதோட ஆப்ஷன்ஸில் பார்த்தோன்னா ஆப்ஷன் டி தான் என்னது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. வாட் இஸ் த ஸ்பீட் ஆஃப் அ மேன் இன் km/h? ஸோ ஸ்பீட் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா என்ன யூனிட்டில் கேட்டிருக்காங்க km/h அந்த யூனிட்டில் கேட்டிருக்காங்க. who takes 10 minutes to run a distance of 1000 meter. ஸோ 1000 மீட்டரை வந்து ரீச் பண்ணுறதுக்கு எவ்வளோ நிமிஷம் எடுத்துக்கிறான் அப்படின்னா 10 minutes தான் எடுத்துக்கிறதா சொல்கிறாங்க. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க ஸ்பீடு கேட்டிருக்காங்க. ஸ்பீடுக்கான ஃபார்முலா என்னது டிஸ்டன்ஸ் பை டைம். ஸோ டிஸ்டன்ஸ் என்னன்னு கொடுத்துருக்காங்க 1000, டைம் வந்து 10 minutesன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிஸ்டன்ஸ் வந்து எதில் கொடுத்துருக்காங்க மீட்டரில் கொடுத்துருக்காங்க. நம்ம கேட்டது கிலோமீட்டர். ஸோ கிலோமீட்டருக்காக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவோம் 1000ஆல் டிவைட் பண்ணணும். அகெயின் மினிட்ஸ் வந்து ஹார்ஸ் கன்வெர்ட் பண்ண என்ன பண்ணணும் 60ஆல் டிவைட் பண்ணணும். ஸோ இதெல்லாம் கேன்சல் பண்ணுங்கள். 1000 கேன்சல் ஆயிடும். இங்கே 0 கேன்சல் ஆயிடும். ஸோ மேலே 1 இருக்கும், கீழே வந்து என்ன இருக்கும் 1/6. ஸோ 1/6. ஸோ இதை ரெசிப்ரோக்கலாக போட்டோன்னா என்ன வரும் 6 km/h. ஸோ நம்ம ஆப்ஷனில் பார்த்தோன்னா ஆப்ஷன் ஏ தான் வந்து இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். பஸ் பாசஸ் 2 persons. ஒரு பஸ் வந்து 2 பர்சனை கிராஸ் பண்ணி போகுதுன்னு சொல்கிறாங்க. மூவிங் இன் த டைரக்ஷன் ஆஃப் மூவிங் பஸ். ஸோ இதில் என்ன சொல்லிட்டாங்க பஸ் எந்த டைரக்ஷனில் போதோ அதே டைரக்ஷனில் தான் அந்த 2 persons மூவ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சேம் டைரக்ஷன் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. சேம் டைரக்ஷனை நம்ம என்ன பண்ணுவோம் ஸ்பீடு ஒரு வேளை கொடுத்துருந்தா மைனஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் மூவிங் பஸ் அட் அ ஸ்பீட் ஆஃப் 3 km/h and 5 km/h respectively. ஸோ 2 persons என்ன ஸ்பீடில் போயிருக்காதா சொல்லிட்டாங்க. the bus passes the first person எவ்வளோ செகண்டில் கிராஸ் பண்ணுதுன்னு சொல்லியிருக்காங்க 10 செகண்டில் கிராஸ் பண்ணுதுன்னு சொல்லிட்டாங்க. செகண்ட் பர்சன் என்ன எவ்வளோ செகண்ட்ஸில் கிராஸ் பண்ணுதுன்னு சொல்லியிருக்காங்க 11 செகண்ட்ஸில் அந்த பஸ் வந்து கிராஸ் பண்ணுங்கிறது சொல்லிட்டாங்க. the speed of the bus ஃபைனல் என்ன கேட்டிருக்காங்க பஸ்ஸோட ஸ்பீட் தான் கேட்டிருக்காங்க. ஸோ பஸ்ஸோட ஸ்பீட் என்னன்னு தெரியாது எக்ஸ். ஸோ சேம் டைரக்ஷனில் போனால் என்ன பண்ணுவோம் ஸ்பீடை மைனஸ் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் பர்சனோட ஸ்பீட் என்னன்னு சொல்லியிருக்காங்க 3. ஸோ எக்ஸ் மைனஸ் 3. ஸோ ஃபர்ஸ்ட் பர்சன் எவ்வளோ செகண்ட்ஸில் கிராஸ் பண்ணுங்கிறது சொல்லிட்டாங்க 10 செகண்டில் கிராஸ் பண்ணுதுன்னு சொல்லிட்டாங்க. செகண்ட் பர்சன் என்ன எவ்வளோ செகண்ட்ஸில் கிராஸ் பண்ணுது 11 செகண்ட்ஸ். ஸோ இந்த ஓவரால் இதில் என்ன தெரிஞ்சிருக்கு நமக்கு டிஸ்டன்ஸ் வந்து காமனாக இருக்குது. ஸோ அதனால தான் என்ன டிஸ்டன்ஸ் வச்சு நான் ஈக்குவேட் பண்ணுறேன் ஸ்பீட் இன்டூ டைம். ஓகேங்களா. ஃபைனலாக நம்மளுக்கு இங்கே பாருங்கள் ஆன்சர் எல்லாமே எதில் இருக்குது யூனிட்ஸ் km/h இருக்குது. பட் ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க டைம் வந்து செகண்ட்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸ்பீட் வந்து ஓகே km/h தான் கொடுத்துருக்காங்க. பட் டைம் வந்து செகண்ட்ஸில் இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணணும் டைமை வந்து நம்ம km/h கன்வெர்ட் பண்ணணும். ஹார்ஸ் கன்வெர்ட் பண்ண என்ன பண்ணணும் 60. மினிட்ஸ் கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஒரு 60. அகெயின் ஹார்ஸ் கன்வெர்ட் பண்ணுறதுக்கு அகெயின் இன்னொரு 60ஆல் நம்ம வந்து டிவைட் பண்ணணும். ஸோ சால்வ் பண்ண என்ன வரும் போத் சைஸ் இந்த 60 கேன்சல் ஆயிரும். உள்ளே போய் மல்டிப்ளை பண்ணுங்கள் 10x மைனஸ் 30 11x மைனஸ் 55. ஸோ இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் இங்கே எக்ஸ் இருக்கும். ஸோ அகெயின் இங்கே என்ன வரும்
55 minus 30 25. ஸோ ஸ்பீட் ஆஃப் தி பஸ் பஸ் என்ன ஸ்பீடில் போயிட்டு இருக்கும் 25 km/h. நம்ம ஆப்ஷனில் பார்த்தோன்னா ஆப்ஷன் பி தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஸோ இப்போ பார்த்த எல்லா கொஸ்டினுமே ஆர்ஆர்பி என்டிபிசி ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்ஸ் தான். ஸோ இப்போ பார்த்த ப்ராப்ளம்ஸில் எதுவும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்க்யூ.